என்னப்பா செஞ்சுட்டு இருக்க? இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு? எனக்கு தெரிஞ்ச மாதிரி உளுந்து வடை செஞ்சுட்டு இருக்கேன். ஓ, உளுந்து வடை. உளுந்து வடை, கார சட்னி, ஆ, அப்புறம் இஞ்சி டீ. ஓ, இஞ்சி டீயா? ஆமா. ஓ, ஓ, பாப்பாங்களா கேட்டுட்டு இருந்தாங்க. ஆமா, இன்னைக்கு சண்டே இல்ல. சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஓ, அதனால உளுந்து வடை சுட்டுட்டீங்க. ஆமாங்க. உளுந்து வடை கொஞ்சம் ரவுண்டாக தான் இல்லை, பரவாயில்ல. டேஸ்டாக இருந்தா சரி. சட்னி? சட்னி கார சட்னி பச்சையா அரைச்சது, வெங்காயம், தக்காளி, புளி, வரமிளகாய், உப்பு வச்சு. இது கொஞ்சோண்டு ஒரு 1/4 கிலோ உளுந்து போட்டு ஆட்டி எடுத்தேன் மிக்ஸிலேயே. ஓ, சூப்பர் சூப்பர். சீக்கிரம் கொடுங்க, சாப்பிட்றதுக்கு பசி எடுக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்க்குறேன் கண்டிப்பாக. கொஞ்சம் கார சட்னி வைக்கிறேன், சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. பாப்பா வந்து எடுத்துக்கோங்க வாங்க. பிள்ளைங்களா எப்படிடா இருக்கு?